அதாவது பற்கள் வந்துட்டு கடுமையாக தேய்க்கிறது, தூங்கும் போது நம்மளோட பல்லு நம்மளே கடிச்சு பல்ல கரக்கரன்னு தேய்க்கிறது. பார்த்தீங்கன்னா காலையில் ஏஞ்சிக்கும் போது பல்லெல்லாம் வலிக்கும், தாடெல்லாம் வலிக்கும். பல் மேலே பார்த்தீங்கன்னா தேய்மானம் தெரியும், அந்த எனாமல் சர்ஃபேஸ் வந்து டிப்ளீட் ஆகிட்டு பல் பழுப்பாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இதுக்கான ரிலீஃப் இருக்கு. டீத் கிரைண்டிங் இன் அடல்ட்ஸ், அதாவது பற்கள் வந்துட்டு கடுமையாக தேய்க்கிறது, தூங்கும் போது நம்மளோட பல்லு நம்மளே கடிச்சு பல்ல கரக்கரன்னு தேய்க்கிறது. இதை நாங்கள் வந்துட்டு பிரக்சிசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏஞ்சிக்கும் போது பல்லெல்லாம் வலிக்கும், தாடெல்லாம் வலிக்கும், உங்களுக்கு ரொம்ப சோராக இருக்கும் உங்களோட ஜாஸ்லாம். இன்னொன்று பல் மேலே பார்த்தீங்கன்னா தேய்மானம் தெரியும், அந்த எனாமல் சர்ஃபேஸ் வந்து டிப்ளீட் ஆகிட்டு பல் பழுப்பாக இருக்கும் அண்டு சமமாக இருக்கும், மேலும் கீழுமா இல்லாமல் குமிழ்கள் இல்லாமல் ஈவனாக வந்துட்டு தேஞ்சு இருக்கும். இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு இந்த பிரக்சிசம் இருக்குது அப்படின்றது. இது பல காரணங்கள்னால உங்களுக்கு இந்த பிரக்சிசம் இருக்கலாம். ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, இல்லைனா வந்து உங்களுக்கு பல்ல வந்துட்டு கடிமானத்தில் வந்து பிரச்சனை இருக்குது, மேலக்ளூஷன்னு சொல்லுவோம், இல்லை வாய் தாடையில் பிரச்சனை இருக்குது, ஜாயிண்ட் இருக்குது, அந்த ஜாயிண்ட்டில் பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இதுக்கான ரிலீஃப் இருக்குது. நீங்கள் உங்கள் டென்டிஸ்ட்டை பார்க்கும்போது அவங்க வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்ப்ளிண்ட் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்ப்ளிண்ட்டை வந்து நைட் டைமில் நீங்கள் வேர் பண்ணிவிட்டு தூங்கணும். உங்கள் பற்கள் மேலே வந்துட்டு ஒரு சின்ன சாஃப்ட் ட்ரே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு தூங்கணும். இது நீங்கள் பண்ணும்போது ஒரு பல்னோட இன்னொரு பல் நீங்கள் ஒராய வைக்க முடியாது நைட் டைமில் நீங்கள் கடிக்கிறீங்க அப்படின்னும் போது. தூங்குறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் இதை பண்ண மாட்டீங்க. அண்ட் வார்ம் கம்ப்ரெஸ் கொடுக்கலாம், சூடு ஒத்தரம் போல் நைட்டு கொடுத்துட்டு உங்கள் மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துட்டு இல்லாமல் இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். திஸ் இஸ் டாக்டர் ஜெயலக்ஷ்மி.